வணக்கம் மக்களே, நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் போய் ஸ்நாக்ஸ்லாம் தரமாக போய் சாப்பிட்டு வந்த கடை தான் ஜி ஸ்நாக்ஸ். இந்த கடையில் வந்து மொத்தத்தில் 100 ரூபாய்க்குள்ளே நம்ம எவ்வளோ ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியுதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கே போனோடனே கறி கஞ்சி, கறி சமோசா, அப்புறம் ஹரீரா பால்னு சொல்லி புதுசாக ஏதோ ஒரு ஹரீரா பால்னு வித்தியாசமாக சொன்னாங்க. சரி, அதையும் டேஸ்ட் பார்ப்போம்னு சொல்லி ஃபஸ்ட்டு கறி சமோசா எடுத்து புட்டு வாயில் போட்டு பார்த்தோம். வேறு லெவலில் டேஸ்ட் அல்டிமேட்டாக வச்சு சொல்லலாம். அப்புறம் இதுதான் ஹரீரா பால். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து அந்த பாதாம் பிஸ்தா அதெல்லாம் போட்டு தரேன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு அந்த கறி கஞ்சி ஆர்டர் பண்ணி நாங்கள் 2 பேரும் வைக்கிறதுக்குள்ள அவன் இருக்கிற கறி சமோசா எடுத்து உள்ளே பிச்சு போட்டு ஊற வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். டே என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லைடா இங்கே அப்படி தான் சாப்பிட்ணும், அதான் டேஸ்ட்டு அப்படின்னா. என்னவோ நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது பண்ண. இல்லை நீ அது பிச்சு போடலன்னா இப்போ நான் இதை எடுத்து பிச்சு போட்டுருவேன்னா, வேண்டாண்டா சாமி நானே எடுத்து பிச்சு போடுறேன்னு சொல்லி நான் 2 துண்டு எடுத்து கை வச்சு பிச்சு போட்டேன். எனக்கு அந்த மாதிரி அவன் ஸ்டைலில் வரல. ஸோ பிச்சு போட்டு உள்ளே லேசாக டிப் பண்ணி 2 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிடும்போது அப்பப்போ டேஸ்ட்டு சும்மா தூக்கலாகவே இருந்துச்சு. உனக்கு எப்போ அதெல்லாம் தெரியும் கேட்கும்போது, எல்லாம் அப்படி தான் அப்படின்னா. சரி, ஏதோ இப்போ நீ சொல்லிட்ட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் சூப்பராக இருந்ததுனால ஹரீரா பால் எடுத்து குடிச்சு பார்த்தோம். அதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சதுனால நான் 2 கிளாஸ் வாங்கி குடித்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.